ஓம் சாய்ராம். எனது அருமை பிள்ளையே, வெற்றி என்பது உடனே கிடைப்பதல்ல. அப்படி கிடைத்தாலும் அது நிரந்தரமும் அல்ல. தினமும் சிறிதளவேனும் உனது உழைப்பு மற்றும் நம்பிக்கை மிகவும் அவசியம். நீ செய்யும் காரியங்களில் ஈடுபாடு மிக மிக அவசியம். உனக்கு பின்னால் வந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் உனது வெற்றி அப்படி அல்ல பிள்ளையே. நீ என் பிள்ளை, இந்த சாயின் பிள்ளை, கடவுளின் செல்ல பிள்ளை. உனது வெற்றி இந்த உலகிற்கு முன் கிடைக்கப் போகும் மாபெரும் கிரீடம். நீ ஒரு மைல்கல் என்பதை மறவாதே. எதற்கும் அஞ்சாதே, கலங்காதே. உன்னை கீழ்த்தனமாக பேசியவர்களுக்கு காலம் நிச்சயம் பதில் தரும். நீ எந்த பதிலும் கூற வேண்டியதில்லை. ஜெய் சாய்ராம்.